ඕන ඉතින් මේ කැණීමේ කටයුතු අවසන් වෙනකන් අපිට අවසන් නිගමනයකට එන්න බෑ. செம்மணி விவகாரம் தொடர்பாக நீங்கள் கேள்வி கேட்கின்றீர்கள். அதன் இறுதி முடிவு வரும் வரை எதனையும் எமக்கு கூற முடியாது. ஏனென்றால் இன்னும் 15 நாட்களுக்கு பிறகு அந்த விடயம் தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்பட உள்ளது. எனவே அந்த விடயம் தொடர்பாக தற்போது நாம் ஒரு முடிவை எடுப்பது சிறந்ததல்ல. இன்று பாடசாலை பையுடன் சிறுவன் ஒருவரின் எலும்புக்கூடு கிடைத்துள்ளது. நாளை இந்த நிலை மாறி அமையலாம். ஏனென்றால் நாளைய தினம் ராணுவ வீரர் ஒருவரின் சடலம் கிடைக்கலாம். இது யுத்தம் இடம்பெற்ற ஒரு இடமாகும். எனவே அங்கு யார் யார் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனை நாம் கூற முடியாது. எனவே இந்த பிரதேசத்தில் யாருடைய துப்பாக்கி வெடித்தது என சரிவர எமக்கு கூறவும் முடியாது. இரு தரப்பினரும் ஆயுதம் ஏந்தி துப்பாக்கிகளுடன் இருந்தார்கள். இரு தரப்பினரும் துப்பாக்கிகள் வெடித்திருக்கலாம். அது அனைத்தும் நடந்து முடிந்தவை. எலும்புக்கூடுகளை தோண்டிக்கொண்டு எதையும் சாதிக்க முடியாது. எனவே காயமடைந்த மனங்களின் காயங்களை குளிரடைய வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் இவர்கள் காயமடைந்த மனங்களின் வடுவை மேலும் சேதம் செய்கின்றார்கள். இனவாதத்தை முன்னெடுக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சம்பவம் இனி இடம்பெறாமல் அதனை தடுப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர இவ்வாறு மீண்டும் மீண்டும் அதனை கூறிக்கொண்டு மக்களுக்கிடையே வேற்றுமையையும் இனவாதத்தையும் முன்னெடுக்க கூடாது. இங்கு பார்க்கும் போது நன்றாக தெளிவுக்கு வரும் ஒரு விடயம் என்னவென்றால் இவர்கள் மீண்டும் மக்களுக்கிடையே குரோதத்தை விதைக்கின்றார்கள். அது சிறந்ததல்ல. அதன் மூலம் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கப் போவதில்லை. சர்வதேச சமூகத்திற்கு குரோதத்தை நிலைநாட்டவே தேவை ஏற்பட்டுள்ளது. அடிப்படைவாதிகளுக்கும் அதுவே தேவையாகும். அது தவிர தமிழ் சிங்கள மக்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்க எண்ணம் இவர்களிடம் இல்லை. இவர்களுடைய கீழ்த்தனமான அரசியலை முன்னெடுத்து செல்வதே இவர்களுடைய நோக்கமாகும். ඔව් දරුවෙක්ගෙන් බෑග් එකක් මම හිතන්නේ පාසල් බෑග් එකක්. ඕන ඉතින් මේ කැණීමේ කටයුතු අවසන් වෙනකන් අපිට අවසන් නිගමනයකට එන්න බෑ. සමහරලාට තව ටිකක් කැණීම කරනකොට යුද හමුදා සෙබලෙක්ගේ අර තියෙනවනේ උන්ගේ ඉලක්කමක් අර ලෝහමය දාපු ඉතින් ඒ වගේ එකක් අහුනොත් එතකොට ඒක තවත් පැත්තකට යනවා ඒ මේ පරීක්ෂණය. ඉතින් මම හිතන්නේ තව දවස් 15ක් වගේ කාලයක් ඔක අධ්‍යයනය කරනවා. ඒ 15න් පස්සේ අපිට පැහැදිලි වෙයි මොන විදිහේ දෙයක්ද කියලා. කොහොම වුණත් ඉතින් යුද ගැටුමක් තිබිච්ච රටක්, යුද ගැටුමක් තිබිච්ච ප්‍රදේශ මේ හැම පාර්ශවයක් අතින්ම තුවක්කු පත්තු වෙලා තියෙනවා. කාගේ පැත්තෙන් පත්තු වෙච්ච තුවක්කු වලින් මැරිච්ච මිනිස්සුද නැද්ද කියන එක විතරයි අපි දන්නේ නැත්තේ. ඒක දැන් ඇත්ත කතාව දැන් ඕනේ මැරිච්ච මිනිසුන්ගේ යටකටු හොය අතීතයේ පාරණ එක නෙවෙයි. අනාගතයේ එවැනි දෙයක් නැවත නොවෙන්න හදවත් සුවපත් කරන එක. ඒ හදවත් සුවපත් කරන එක නෙවෙයි මේ කරන්නේ. හදවත් නැවත පාරණ එක. වෛරය නැවත ගොඩනගන එක. ඉතින් ඒකෙන් ලංකාවට සුගතියක්වත් වෙන්නේ නැහැ. ජාත්‍යන්තර බලවතුන්ට ඕනේ වෛරය නැවත ගොඩනගන්න. අන්තවාදී කල්ලි වලටත් ඕනේ වෛරය නැවත ගොඩනගන්න. ඒක ඒගොල්ලොන්ගේ දේශපාලන පටු උමනාවට මිසක් දෙමළ හෝ සිංහල හෝ මුස්ලිම් හෝ සාමාන්‍ය මිනිසුන්ගේ පොදු යහපත පිණිස නෙවෙයි.